வெல்கம் டு PreethiyinKaimanam. இன்னைக்கு PreethiyinKaimanamத்தில் ஹரியலி சிக்கன் எப்படி செய்ய போகிறோன்றதை நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் முதல் முறையாக என் சேனலை பார்க்குறதா இருந்தால் ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் கீ விட்டுக்கலாம், 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் விட்டுக்கலாம். இப்போ விட்டுட்டு அதுக்கு தேவையான கிராம்பு, ஜாதி பத்திரி, ஒரே ஒரு துண்டு பட்டை, அதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் சோம்பு போட்டு நம்ம அது பொரிஞ்சதும் வெங்காயத்தை நம்ம சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி, அது வதங்கினதுக்கப்புறமா சிக்கனை சேர்த்து நல்லா சாட்டே பண்ண போகிறோம். அதில் இருக்க தண்ணி எல்லாமே ட்ரை ஆன பிறகு அதுக்கான மசாலாவை நம்ம சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அதுக்கப்புறமா சீரக பொடி, கரம் மசாலா, இவ்வளோ தான். மிளகாய்த்தூள் வந்து கொரியண்டரோடு சேர்ந்தது, ஸோ அதனால் நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ வந்து ஒரு கொத்து கொத்தமல்லியும் ஒரு கொத்து புதினாவையும் நம்ம க்ளீன் பண்ணி ஒரு 7 பச்சை மிளகாய் அதோடு சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுக்க போகிறோம். நம்ம இப்போது சிக்கனில் தண்ணி எல்லாம் சுண்டினதுக்கப்புறமா இந்த அரைச்சி வச்ச விழுதை நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கணுங்க. இது வந்து இதோட தண்ணியும் இதில் ட்ரை ஆகும். இது ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம கிரேவியாக வேணும்னாலும் இப்படி விட்டுடலாம். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஸோ அடுத்த வீடியோவில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸோடு உங்களை வந்து சந்திக்கிற வரைக்கும் பாய் ஃப்ரம் PreethiyinKaimanam. பாய்.